நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வயலுக்கு போயிருந்தேன். மாலை மயங்கும் நேரங்கிறனால அறுவடை முடிய போகுது. கடைசி வயல் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கொக்குகள் எல்லாமே அந்த அறுவடை நடக்கிற வயலுக்கு நேராக போய்கிட்டு இருந்தது. நானும் என்ன நடக்குது அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லி, ஏன் அந்த கொக்குகள் அங்கே போகுதுன்னு போகலாம். வழியில் ஒருத்தங்க அழகாக பனை ஓலையினால் கட்டி வச்சுருக்காங்க புற்களை. இந்த கொக்குகள் எல்லாமே அங்கே போயிடுச்சுங்க. அங்கே போய் இது என்ன பண்ணோன்னா, அங்கே உள்ள பூச்சிகளை இது பிடிச்சி உண்ணும். சின்ன சின்ன பூச்சிகள், வண்டுகள் இது எல்லாமே இதுக்கு நல்ல வேட்டை இன்னைக்கு. அதனால தான் கொக்குகள் அங்கே போகுது. இது ஒரு உணவுச் சங்கிலி தான். ஓகே, நன்றி, வணக்கம்.